Students, welcome to e-learning English class. In this video, you will learn Term 3 Unit 1 Prose Journey by Train Section 3. Mr. Fogg and Sir Francis Cromarty, after searching the village from end to end, came back without having found anything. I shall go on foot, said Phileas Fogg. Passepartout, who had now rejoined his master, made an unhappy face as he thought of his magnificent Indian shoes. Happily, he too had been looking about him, and after a moment's hesitation, said, Monsieur, I think I have found a means of conveyance. ட்ரெயின் பாதியிலே ஸ்டாப் ஆனதுனால அவங்களுக்கு ஒரு வெஹிக்கிள்ஸ் தேவைப்படுது ஃபார் ட்ராவல். ஸோ மிஸ்டர் ஃபாக் அண்ட் சர் ஃப்ரான்சிஸ் கிராமர் என்ன பண்ணுறாங்கன்னா வில்லேஜ் ஃபுல்லாக ஃப்ரம் எண்டு டு எண்ட் ஃபுல்லாக சர்ச் பண்ணுறாங்க. பட் எந்த ஒரு வெஹிக்கிள்ஸும் கிடைக்கல. ஸோ ஃபாக் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் வந்து நடந்தே போகிறேன், ஐ ஷல் கோ ஆன் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பாஸ்போர்ட் அவர் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நடந்தே போனால் என்னுடைய அந்த ஷூஸோட நிலம் என்ன ஆகுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் கூட ஜாயின் பண்ணி சர்ச் பண்ணுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவர் ஒரு வெஹிக்கிள்ஸ் கண்டுபிடிச்சதாக சொல்கிறாரு. வாட்? An elephant that belongs to an Indian who lives but 100 steps from here. Keone, this was the name of the elephant, could doubtless travel rapidly for a long time, and in the absence of any other means of transport, Mr. Fogg resolved to hire him. When therefore Mr. Fogg proposed this to the elephant's owner, he refused point blank. Mr. Fogg persisted, offering the excessive sum of £10 an hour for the loan of the animal to Allahabad. Refused. £20, refused also. £40, still refused. பாஸ்போர்ட் அவுட் வந்து வெஹிக்கிள் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு. என்ன வாட் அப்படின்னு கேட்குறாரு. எலிஃபண்ட் இங்கேருந்து ஒரு 100 ஸ்டெப்ஸ் தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதோட நேம் கியோனி. அதில் ட்ராவல் பண்ணோம்னா ரேப்பிடாக லாங் டைம் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ மிஸ்டர் ஃபாகு அதை ஹையர் பண்ணுறதுக்கு முடிவு எடுக்கிறார். ஹையர்னால் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாரு. பட் அந்த எலிஃபண்ட் ஓனர் ஹையருக்கு வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. ஸோ ஃபாக் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 1 ஹவருக்கு அலகாபாத் போகிறதுக்கு £10 கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. பட் ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. £20 கேட்குறாரு. மறுபடியும் எலிஃபண்ட் ஓனர் ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. £40 கேட்குறாரு. மறுபடியும் ஒரு எலிஃபண்ட் ஓனர் ரெஃப்யூஸ் பண்ணிகிட்டே இருக்கார். Phileas Fogg, without getting in the least flurried, then proposed to purchase the animal outright, and at first offered £1,000 for him. The owner, perhaps thinking he was going to make a great bargain, still refused. Mr. Fogg offered first £1,200, then £1,500, £1,800, £2,000. Passepartout was fairly white with suspense. At £2,000 the man yielded. Good heavens, what a price for an elephant, cried Passepartout. A young man with an intelligent face offered his services as a guide, which Mr. Fogg accepted, promising so generous a reward as to greatly increase his zeal. The elephant was let out and equipped. Phileas Fogg எலிஃபண்ட்டை ஹையர் பண்ணுறதுக்காக £40 வரைக்கும் வந்தார். பட் அந்த எலிஃபண்ட் ஓனர் வந்து மறுப்பு தெரிவித்ததுனால என்ன பண்ணிட்டாருன்னா, ஏனே வந்து சொந்தமாகவே விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. பட் இந்த எலிஃபண்ட் ஓனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிறைய இதில் வந்து கெயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரெஃப்யூஸ் பண்ணிக்கிட்டே வராரு. ஸோ மிஸ்டர் ஃபாக் ஃபஸ்ட் ஆஃபர் பண்ணுறாரு £1,200, தென் £1,500, தென் £1,800, லாஸ்ட்டாக ஃபைனலாக £2,000 வந்து அந்த ஏனை வந்து வாங்கிடுறாரு. உடனே பாஸ்போர்ட் அவுட்டு, அட கடவுளே, இந்த எலிஃபண்ட்டுக்கு இவ்வளோ ப்ரைஸா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாரு. ஒரு யங்மேன் வராரு. அது யாருன்னா சர்வீசஸ் அஸ் எ கைடாக சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஃபாகாக அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்காக கிரேட் ரிவார்ட் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. The man, who was a skilled elephant driver, covered the elephant's back with a sort of saddle cloth and attached to each of its sides some uncomfortable howdahs. Phileas Fogg paid the elephant owner with some banknotes which he extracted from the famous carpet bag, an action that made poor Passepartout lose his breath. While Sir Francis and Mr. Fogg took the howdahs on either side, Passepartout got onto the saddle cloth between them. The driver perched himself on the elephant's neck
and at 9 o'clock they set out from the village, the animal marching off through the dense forest of palms by the shortcuts. அந்த ஸ்கில்டு எலிஃபண்ட் டிரைவர் வந்து எலிஃபண்ட்டோட பேக்கில் என்ன பண்ணுறாரு, ஒரு சேடில் காற்று, அதாவது பிளாங்கெட் மாதிரி கவர் பண்ணுறாரு. தென் 2 சைட்லேயும் சம் அன்கம்ஃபர்டபுள் ஹவுடாஸ் வந்து அட்டாச் பண்ணுறாரு. எதுக்கு அப்படின்னா 3 பீப்புள் இருக்காங்க இல்லையா, ஸோ 2 ஹவுடாஸ்லேயும் 2 பேரை வந்து கம்ஃபர்டபுளாக வந்து சிட் பண்ணிக்கலாம், அதுக்காக அதை வந்து அட்டாச் பண்ணுறாரு. ஃபாக் வந்து எலிஃபண்ட் ஓனருக்கு சம் பேங்க் நோட்ஸ் வந்து, அதாவது மணி வந்து கொடுக்குறாரு. அப்போ கொடுக்கும்போது பாஸ்போர்ட் அவுட்டுக்கு தன்னுடைய ப்ரீத்தே வந்து லாஸ் ஆகிற மாதிரி ஒரு ஆக்ஷன். ஃப்ரான்சிஸும் ஃபாகும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹவுடாஸில் ஒரு சைடு உட்காந்துக்கிறாங்க. தென் பிட்வீனில் பாஸ்போர்ட் அவுட்டு, தென் டிரைவர், இவங்க 2 பேர் இருக்காங்க. எலிஃபண்ட்டோட நெக்கில் டிரைவர் இருக்கார். 9 o'clock அந்த வில்லேஜ்லேருந்து கிளம்புறாங்க. அவங்க எது வழியாக போகிறாங்கன்னா, த்ரூ த டென்ஸ் ஃபாரஸ்ட், ஒரு அடர்ந்த காட்டு வழியாக போகிறாங்க ஷார்ட்கட்ஸில். ஸ்டூடெண்ட்ஸ், செக்ஷன் 3 ஓவர். இவங்க 3 பேரும் இந்த வேர்ல்டு 80 டேஸில் வந்து சுற்றி வந்துட்டாங்களா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அரவுண்ட் த வேர்ல்ட் இன் 80 டேஸ் அப்படின்ற மூவி பார்த்திங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். தேங்க்யூ.